அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சுவையோடு கூட ரொம்ப சத்தான காஃபி ஒன்று பார்க்க போகிறோம். தொடர்ச்சியான இருமல், வறட்டு இருமல், இதுக்கெல்லாம் இந்த காஃபி குடித்தா இருமல் இருந்த இடம் தெரியாமல் போயிடுங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம கருப்பட்டி காஃபி போட்டுடலாம். ஏற்கனவே கருப்பட்டி காஃபி எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். அதை லிங்கில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. கருப்பட்டி காஃபிக்கு தண்ணி ஊற்றியாச்சு, கருப்பட்டி போட்டிருக்கேன். கருப்பட்டி நல்லா கரையட்டும். அதுக்குள்ளே ஒரு நாட்டுக்கோழி முட்டை எடுத்திருக்கேங்க. இந்த நாட்டுக்கோழி முட்டை ரொம்ப நாளாக தேடிட்டே இருந்தேன், கிடைக்கவே இல்லை. இது என்னோடய அண்ணன் பையன் ஜோஷ்வா எனக்கு கொடுத்தாப்புல. ரொம்ப தேங்க்ஸ் ஜோஷ்வா. நாட்டுக்கோழி முட்டை அவனே சாப்பிட மாட்டான், அடுத்தடுத்து அடை வச்சு கோழி குஞ்சு பொரிக்கணுன்னு தான் நினப்பான். ஆனால் நான் கேட்ட உடனே கொடுத்துட்டான். தேங்க்ஸ் ஜோஷு. காஃபிக்கு நாட்டுக்கோழி முட்டை தான் ரொம்ப சிறந்தது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நாட்டுக்கோழி முட்டை போட்டு குடிக்க பாருங்கள். இப்போ இந்த முட்டையை நல்லா பீட் பண்ணிடலாம். நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் மிளகுத்தூளையும் இந்த முட்டையோடு சேர்த்து நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. இருமலுக்கு மிகச்சிறந்த மருந்து மிளகு. பட்டி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போது காப்பித்தூள் போட்டு மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஃபில்ட்ரு பண்ணிடலாம். நம்ம அடித்து வச்சுருக்க முட்டையில் 1.5 டம்ளர் ஃபில்ட்ரு பண்ணுறேன். இந்த காப்பியில் உள்ள சூட்டில் அந்த முட்டை வெந்துருங்க. நல்லா சுட சுட ஊற்றி நல்லா இழுத்து 2 ஆற்று ஆற்றுங்க. அவ்வளோதாங்க, சத்தான சுவையான மிளகுத்தூள் முட்டை கருப்பட்டி காஃபி ரெடி. இந்த காலையில் நம்ம வெறும் வயிற்றில் குடித்தோன்னா அதில் உள்ள சத்துக்கள் அனைத்தும் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். இரத்த சோகை உள்ள பிள்ளைங்க, ரொம்ப மெலிவாக உள்ள பிள்ளைங்க, சுறுசுறுப்பே இல்லாத பிள்ளைங்க, அவங்களுக்கு இது மாதிரி வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். மிளகுத்தூளும் நாட்டுக்கோழி முட்டையும் சேர்ந்த கருப்பட்டி காஃபி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அக்கா, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.